ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஒர்க் ஷாப். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்குறது வந்து BPL டாப் லோடு வாஷிங் மிஷினு, லேட்டஸ்ட் மாடல் தான். இது ப்ராப்ளம் என்னென்னா E3 எரர் வருது. E3 எரர்னால் பொதுவாக வந்து இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா, ஒன்று ப்ரெஷர் சென்சார்ஸ் ஒர்க் ஆகாமல் இருக்கணும். ஸோ அதுக்கு வந்து சப்ளை போகாமல் இருக்கணும். இல்லை வயரு அதுக்கு போகிற லைன் வந்து கட் ஆகிட்டு இருக்கணும். ஸோ நம்ம அதை ரிமூவ் பண்ணி நம்ம பார்க்குறோம். பேக் டோர் நம்ம அந்த பேனல் ரிமூவ் பண்ணோன்னா நமக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி இருந்தது. உள்ளே வந்து பெரிய எலி அப்படியே லைவாக இருந்தது. அது வீடியோவில் கூட நல்லா நமக்கு கவராக இருந்தது. எலி வந்து இதில் 2 வயர் இருந்தது. அதாவது நமக்கு டோர் சுவிட்ச் வந்து 2 செக்ஷன் வரும். ஒன்று வந்து சேஃப்டி சுவிட்சு, ஃபஸ்ட்டு டோர் ஓப்பன் பண்ணோன்னே ஆஃப் ஆகிற சுவிட்சு ஒன்று. இன்னொன்று வந்து அந்த ட்ரம்மு வந்து ஓவர் ஷேக் ஆகுது, அன்லெவலோ இல்லை ஜாக்கப்சர் ஒர்க் ஆகாமல், இல்லை துணி வந்து ஒரு சைடாக நம்ம ஃப்ரெஷ்ஷாக போட்டோம்னா கூட, அதாவது ஈரத்துணி நம்ம போடுறோம் அப்படின்னா ஒரு சைடாக இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து ட்ரம்மு வந்து ஷேக் ஆகும். அப்போ வந்து ஒரு பெரிய விபரீதம் நடக்காமல் அது இன்னொரு சேஃப்டி சுவிட்ச். அந்த ரெண்டுத்துக்கும் போயிட்டு தான் இங்கேருந்து நமக்கு சென்சாருக்கு, அதாவது இப்போ ப்ரெஷர் சென்சாருக்கு போகிற மாதிரி இருக்கும் சப்ளை. இந்த இடத்துல வந்து நமக்கு கட் ஆகிட்டுருக்கு. இந்த டோர் சுவிட்ச் ரெண்டும் நம்ம கொடுத்த உடனே நமக்கு வந்து அந்த E3 எரர் வந்து நமக்கு விழலை. இது BPL மாடலுக்கு E3 எரரோட சின்ன சொல்யூஷன் இது. நமக்கு ஒரு வேளை சுவிட்சு போயிருந்தால் கூட நமக்கு அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லை அந்த டோர் லாக்கு கீழே நம்ம ட்ரம்முக்கு சேஃப்டி இருக்குது பார்த்திங்களா, அதுக்கு ஒர்க் ஆகலைன்னா கூட ஒரு மொத்தத்தில் இந்த ரெண்டுத்துக்கும் வந்து ஒரு சைடு இன்புட் வந்து மொத்தம் வந்து 2 பக்காவாக இருந்தால் தான் நமக்கு வந்து மீதி ப்ரோக்ராமே ரன் ஆகிற மாதிரி இருக்கும். அந்த வயரு நம்ம வந்து எலிக்கடிச்ச வயரை நம்ம வந்து ஜாயின் பண்ணிவிட்டு அந்த பேனல் நம்ம ஃபிட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆன் பண்ணி செக் பண்ணுறோம். இதுக்கு முன்னாடி நம்ம ஆன் பண்ண உடனே நமக்கு வந்து எரர் வந்துச்சு. இப்போ நம்ம ப்ரோக்ராம் செலக்ட் பண்ணுற வரைக்கும் வரல. வாஷ் ப்ரோக்ராம் வச்சுருக்குறோம். வாட்டர் கூட உள்ளே வந்து நமக்கு எடுத்துக்குது. டோர் ஓப்பன் பண்ணோன்னா திருப்பி E3 எரரு. திருப்பி நம்ம வந்து ஜஸ்ட்டு பாஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுறோம். திருப்பி நம்ம கண்டினியூ ஆகிடுது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ஒரு வேளை புதுசாக வந்து நம்ம சேனல் ஓப்பன் பண்ணி இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.